record on this. Hare Krishna. இங்க நம்ம வந்து வராக அவதாரம் எடுக்க போறோம். இது third அவதாரம். இப்ப இங்கிட்ட வந்து எல்லா ஸ்லைட்ஸ் வந்ததுனால I have kept it in order. நம்ம கரெக்டா இப்ப ஆர்டர்லயே போலாம் இல்லையா? ஏன்னா வந்து as and when எது முடியறதோ அது போட்டுட்டு இருந்தா நம்மளோட கிளாஸ் வந்து ரொம்ப லேட்டா தான் ஸ்டார்ட் ஆனதுனால I could put it in order. அதே அண்ட் ஒன் மோர் திங் இதுவும் சொல்லணும்னு நினைச்சேன். இந்த தமிழ் நம்மளோட இது there's one person who has translated. அதை நான் வந்து ப்ரூஃப் ரீட் பண்ணிட்டு ஐ கேன் ஷேர். ஃபர்ஸ்ட் தர்ணீஸ்வரி மாதாஜிட்ட கொடுத்துட்டு தர்ணீஸ்வரி மாதாஜி கொடுத்துட்டு அவங்க அப்ரூவ் பண்ணி அப்புறம் நம்ம எல்லா குரூப்லயும் அனுப்பலாம். ஓகே, அது வந்து அந்த ஃபர்ஸ்ட் 6 சாப்டர் படிச்சோமே அதோட மேனுவல். ஓகே, அதுவும் தமிழாக்கம் ஆயாச்சு. ஸோ தட் ஆல்சோ அது இப்பதான் நினைவு. ஓகே, இது நிறைய இருக்கு ஸ்லைட்ஸ். ஸோ பார்க்கலாம் எப்படி போறது பார்க்கலாம். அப்படி ஜாஸ்தி இருக்குன்னா அடுத்த வாரம் இருக்கவே இருக்கு. தென் வில் கண்டினியூ நெக்ஸ்ட் வீக். ஓகே, வரா அவதாரம். வராம்னாக்க என்னது? பன்றி அவதாரம். ஓகே, இதுல வந்து நம்ம அந்த பகவான் வந்து இந்த ரூபத்துல வந்து எப்படி இதை காப்பாடுற அவர் எப்பவுமே வந்தது என்னது? இவாளெல்லாம் அழிக்கிறதுக்கு தானே இல்லையா? துஷ்டால அழிக்கிறதுக்கும் நல்லவாளை ரட்சிக்கிறதுக்கும் அதுக்கு வேண்டிதான் வராரு அவர். ஸோ அவர் வந்து பன்னி ரூபத்துல வந்து பூமியை வந்து நிரண்யாக்ஷன். இந்த ஸ்டோரி இஸ் அபவுட் நம்ம பார்க்கலாம். இப்ப இதுல என்ன பார்க்க போறோம்னா, இப்ப ஸ்லைட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம்னா பாகவத்துல இருந்து அங்கேருந்து இங்கேருந்து எல்லாம் போட்டுருவா. அதுக்கப்புறம் தான் அந்த வர அவதாரத்தோட என்னெல்லாம் ஸ்லோகம் உண்டோ அது போடுவா. ஸோ நம்ம வி ஷுட் நாட் கெட் கன்ஃபியூஸ். ஒண்ணுக்கு ஒண்ணு ஒரு இதா ஒரு கண்டினியூட்டி இல்லாத மாதிரி இருக்கும். பட் வாட் எவர் இட் இஸ் எப்படி இருக்கோ அதை நம்ம எடுத்துன்னு போகலாம். ஓகே, ஏன்னா இதை ஓகே இது இருக்கே பிரேயர். எஸ், யாரு புதுசு மாதாஜி நம்ம கிளாஸ்ல? ஹரே கிருஷ்ணா. நம்ம கிளாஸ்ல யாருக்கு பிரேயர் அவ்வளவா தெரியாதோ தே கேன் ஸ்டார்ட். பாக்க எல்லாம் மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும். சுகன்யா மாதாஜி, எஸ் மேம். உங்களுக்கு தெரியுமா மாதாஜி? இந்த ஸ்லோகம் எல்லாம் தெரியுமா? பிரேயர் நோ மேம் தெரியுது. நீங்க ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணிருக்கீங்களா? ஆமாங்க மேம், இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே. பட் நீங்க 18 டேஸ் பண்ணிட்டே இல்லையா? இல்ல மேம், இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே ஜாயின் பண்ணிருக்கேன். இல்ல 18 டேஸும் பண்ணல நீங்க? இல்ல மேம், இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே. ஓ இல்ல இல்ல, actually come through a proper channel மாதாஜி. நீங்க அட்டெண்ட் பண்றது பத்தி இல்ல, நீங்க அட்டெண்ட் பண்ணுங்க. இது குரூப்ல ஜாயின் பண்ணிருக்கேன். இது எந்த இதுன்னு தெரியலங்களே. இது வந்து பக்தி சதாச்சார். பக்தி சதாச்சார். ஓகே மேம். ஓகே, நான் 18 டேஸ் ஜாயின் பண்ணிருக்கேன். எதுல ஜாயின் பண்ணிருக்கேன்? 18 டேஸ் கோர்ஸ்ல தான் ஜாயின் பண்ணேன். அது அப்ப இந்த ஐடி இல்ல இருக்காதே. இந்த ஐடி இருக்காது. இது பக்தி சதாச்சார். இது பக்தி சதாச்சார். இன்ட்ரெஸ்ட் இருந்தா அட்டெண்ட் பண்ணு. பட் யூ வில் பி மிஸ்ஸிங் தட். ஏன்னா இன்னையில இருந்து ஆரம்பிக்கிறது உங்களோட 18 டேஸ் கோர்ஸ். ஓகே மேம். ஓகே நான் யா ஓகே. ஓகே மேம். ஹரே கிருஷ்ணா. யா சோ நம்ம இதுல இப்ப எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன் இல்ல? ருக்மணி மாதாஜிக்கு தெரியும் இல்லையா மாதாஜி? என்ன மாதாஜி? இந்த ஸ்லோகம் எல்லாம் தெரியும் இல்லையா உங்களுக்கு? அவ்வளவு தெரியாது மாதாஜி. தெரியாது, ஆரம்பிங்க. அப்போ நீங்க தான் ஆரம்பிக்க போறீங்க. பாக்கி எல்லாருக்கும் தெரியும் ஒரு மாதிரி, எல்லாருக்குமே நல்லா சொல்லுவா. ஆரம்பிச்சுடுங்க. இது தமிழ்ல தான் இருக்கு, படிக்க முடியும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திராஸ்ய ஞான மாதாஜி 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 என்ன மாதாஜி? God, Mathaji is not able to hear me. Mathaji, நான் இன்னும் பேசிட்டு இருக்கேன். நல்ல வேர்ட்ஸ் கரெக்டா தமிழ்ல இருக்கு மாதாஜி. இல்லாட்டா இந்த ஒரு வாரம் நீங்க கேட்டுக்குங்க. அப்புறம் வந்து நீங்க நெக்ஸ்ட் வாரத்துல படிக்கலாம். ஓகே ஓகே. நெக்ஸ்ட் யார் படிக்க போறாங்க? ஒருத்தருக்கு சான்ஸ் கொடுத்துடலாம். பபிதா மாதாஜி ஆரம்பிங்க. ஓம் அஜ்ஞானத்து மீராந்தசி. எல்லாருக்குமே சான்ஸ் கொடுக்குறேன். ஹரே கிருஷ்ணா. பபிதா மாதாஜி இருக்கேளா? ஓகே. ஜெயலட்சுமி மாதாஜி இருக்கேளா? நிவேதிதா மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. ஓம் அஞ்ஞானதி படிக்கிறேன் மாதாஜி. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஜெயலட்சுமி மாதாஜி படிப்போ. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷம் ஜாமிதேன பூதலே ஸ்வயரூபம் ததா மஹ்யம் ததாதிபமாதிதம் வந்தேகம். மாதாஜி எல்லாம் சான்ஸ் கொடுக்கட்டும். ஜெயஸ்ரீ மாதாஜி படிக்கணும். ஜெயஸ்ரீ வந்தேகம் ஸ்ரீ குரோர்வசியுத பாத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாஸ்வைதம் சாஸ்வதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககன லலிதா ஸ்ரீ விசாகான் விதாம். விவேகானந்த பிரபுஜி படிங்கோ. ஹே கிருஷ்ண கருணா சிந்து.
Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna. Karna Sindhu Dina Bandhu Jagatpade Gobesha Gobika Kanta Radha Kanta Namastude. Hare Krishna Mataji. Hare Krishna. Narayan Swami Prabhuji, Vancha Kalpadravesha. Vanja kalpatarupyasya kripa sindhutya evasa padidhanam pavanidyo vaishnavebhyo namo namaha. Hare Krishna Mataji. Sulochana, Hare Krishna. Sulochana Mataji, Namo Brahmanya Devaya. Irkela, Sulochana Mataji. Sulochana Mataji. Okay, I think. Babita Mataji, clear Kala. Sulochana Mataji, padi. Namo Brahmanya Devaya. Hare Krishna. இது பண்ணிட்டே அன்மியூட் பண்ணல, திரும்பி மியூட் பண்ணிட்டேன். சுலோச்சனா மாதாஜி இருக்கேளா? ஓகே, பபிதா மாதாஜி படி. நான் படிக்கிறேன் மாதாஜி. போய் கூப்பிட்டேன். நமோ படிக்கவா மாதாஜி? படிங்கோ படிங்கோ. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜகத்திதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹ. படிக்கவா மாதாஜி? இல்ல இல்ல இருக்கட்டும். ஒன்னு ஆட் பண்ணிருக்கேன், நம்ம கிளாஸ்ல இருக்கல, ஒன்னு ஆட் பண்ணிருக்கேன். ஓகே ஜி கல்பனா மாதாஜி, நமோ மகாவதான்யாய படிங்கோ. எஸ் மாதாஜி. இது படிங்கோ. ஐயோ சாரி, நமோ மகாவதான்யாய மாதாஜி. இவ்வளவு டைம் போறது நமக்கு. நமோ மகாவதன்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாமே கௌரதிஷே நமஹ. எஸ் லக்ஷ்மி மாதாஜி. மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்களே, உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா கொடுக்கலாமே நினைச்சேன். சரி படிங்கோ. குரவே கௌர சந்திராய ராதிகாய ததாவாய கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக. வெரி நைஸ். நான் கொஞ்சம் ஈஸியா கீழே என்ன இது பஞ்சதத்துவ மந்திரம் உங்களுக்கு கொடுக்கலாம். ஓகே, நோ ப்ராப்ளம். லக்ஷ்மி மாதாஜி இருக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஐம் ட்ரைங் மை பெஸ்ட் டு இன்வால்வ் எவ்ரிபடி. போயிட்டாங்களா லக்ஷ்மி? இருக்காங்களே. லக்ஷ்மி மாதாஜி படிங்க. மாதாஜி நம்ம ஓம் விஷ்ணு பாதாய. எதை படிக்கணும் சொல்லுங்க. நம ஓம் விஷ்ணு பாதாய. இந்த ரெட்ல இருக்கு, தெரியுதா? எங்க இருக்கு தெரியலையே. கர்சர் இப்படி இப்படி தெரியலையே. இது ரெட்ல இருக்கிறது. நமக ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரசாரிணே. எல்லாரும் ஒரு வாட்டி படிச்சு முடிச்சுட்டா? எஸ், இப்ப நான் படிச்சு விடுறேன். நான் படிக்கவே இல்லை. I am also student like you. மாதாஜி, சுலோச்சனா மாதாஜி படிக்கல. மாதாஜி படிக்கலையானே நான் அப்பளே கூப்பிட்டு இருக்கேன். எங்க மாதாஜி படிங்க சுலோச்சனா மாதாஜி. நமஸ்தே சரஸ்வதி தேவி தானே? ஆமா ஆமா. நமஸ்தே சரஸ்வதே தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ शून्यवादी पाश्चात्य देशतारिणे. जय श्री कृष्ण. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैता शिवासा. हरे कृष्णा. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது சரியில்லையோ மாதாஜி? நான் பேசுறது உங்களுக்கு கேட்கல. நான் மியூட் பண்றேன், திரும்பி நீங்க அன்மியூட் பண்றேன். தெரியலையா? அது மியூட் ஆறது திருப்பி நான் அன்மியூட் பண்ணி பண்றேன். படிச்சா அப்ப நீங்க ஒரு ஸ்லோகம் படிங்க, பாக்கி உள்ளத நான் படிக்கலாம். நீங்க திரும்பி நான் நினைச்சேன் நீங்க என்னைய ஃபுல்லா படிக்க சொல்றேலோ நினைச்சேன். இட்ஸ் ஓகே. ஓகே சாரி. இல்ல அப்போ நான் உங்கள்ட்ட பேசினேன், நீங்க மியூட் பண்ற அன்மியூட் பண்ற பேசல. அப்ப நினைச்சேன் ஏதோ மியூட் ப்ராப்ளம் இருக்குன்னு. நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா.
இப்ப நம்ம என்ன படிக்க போறோம்? அப்பியரன்ஸ் ஆஃப் லார்ட் வராஹா, வராக பகவானின் தோற்றம் எப்படி வந்தது, எதனால வந்தது. இது ஆக்சுவலி பாகவதம் படிச்சாதான் அந்த கண்டினியூட்டி நமக்கு தெரியும். இல்லாட்டி நம்ம நடுவுல இருந்து படிக்கும் போது யாரு சுகதேவ கோஸ்வாமி தெரியும், என்ன பேசுறாரு, யார்கிட்ட பேசுறாரு, அந்த மாதிரி புரியாது. சடன்லி இதை போட்டிருக்கு, சுகதேவ கோஸ்வாமி கூறினார், ஓ மன்னரே, மைத்ரி முனிவர், இப்படி எல்லாம் ஆரம்பிப்பா. ஏன்னா அது வந்து ஒரு ப்ரிஃபேஸ் மாதிரி கொடுத்துருக்கா. ஓகே, ஆனா பாகவதம் படிச்சாதான் இது ஃபுல்லா நமக்கு புரியும். பட் இப்ப நமக்கு we are more concerned with வராஹ அவதாரம். அது வந்து ஒரு 3-4 ஸ்லோகம் ஒரு 16ல தான் வரப்போகுது. ஓகே, இது கண்டினியூஸா இருக்காது. ஒரு 4 ஸ்லோகம் அப்புறம் 16th வந்துடும் நமக்கு. ஓகே, அது வேற வேற சாப்டர்ஸ், நாட் ஒன்லி கண்டினியூஸா அப்படி இருக்காது. ஓகே, இப்ப யாராவது நான் சொன்னா அப்புறம் கஷ்டம் ஆயிடும். நானே சொல்றேன். லட்சுமி மாதாஜி படிக்கிறதா? இந்த இங்க ஃபர்ஸ்ட் அந்த மாதாஜி பேர் தான் தெரியும். ஹரே கிருஷ்ணா. இதே நிறைய டைம் போடணும். ஓகே, நாராயணசாமி பிரபுஜி நீங்க படிங்க. வந்தே மாதாஜி. ஸ்லோகம் படிங்க அண்ட் மீனிங். சரிங்க மாதாஜி. ஸ்ரீ சுகா உவாச நிஸ்மிய வாச்யம் வததோ முனேக புண்ணியதமாம் நிர்ப பூயக பிரச்ச கௌரவ்யோ வாசுதேவ கதாத்ருதக. ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார், ஓ மன்னரே, மைத்ரேய முனிவரிடம் இருந்து இந்த மிகவும் நல்ல விஷயங்களை கேட்ட பிறகு விதுரர் அவர் கேட்க விரும்பி பரமபுருஷ பகவானின் தலைப்புகளை பற்றி மேலும் விசாரித்தார். இப்போ இது வந்து கண்டினியூஷன். சோ என்ன சொல்றாரு, இதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது. பட் we are not concerned. அப்படி பார்த்தா நம்ம ஃபுல் பாகவதமே கிளாஸே அட்டெண்ட் பண்ணணும், அந்த மாதிரி ஆயிடும். சோ we'll just skip. இதுல ஒன்லி இது என்ன சொல்லியிருக்காரு அது மாத்திரம், இந்த ஸ்லோகம் என்ன சொல்றது அது மாத்திரம் பார்க்கலாம். சுகதேவ கோஸ்வாமி சொன்னார், ஓ மன்னரே, மைத்ரேய முனிவரிடம் இருந்து இந்த மிகவும் நல்ல விஷயங்களை கேட்ட பிறகு, அவ எந்த நல்ல விஷயம்னா அதுக்கு முன்னாடி, so which is not related to வராஹா. ஓகே, இது வராஹோட ப்ரிஃபேஸ் தான் இப்போ கொடுத்துருக்கா. இது கொடுக்கலைன்னா அது அப்புறம் நமக்கு வந்து சடன்லி ஒரு ஸ்டோரி எப்படி ஆரம்பிக்க முடியாது இல்லையா, ஒரு ப்ரிஃபேஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகம் கொடுத்துருக்கா. சோ இதுக்கு முன்னாடி என்ன இதெல்லாம் பேசியிருக்காங்க. அவ நல்ல விஷயங்களை கேட்ட பிறகு விதுரர் அவர் விதுரர் கேட்டதுனால, அவர் விரும்பியதுனால பரமபுருஷ பகவானின் தலைப்புகளை பற்றி மேலும் விசாரித்தார். எஸ், நெக்ஸ்ட் ஒரு நிமிஷம் நானே ப்ளீஸ் சொல்லிடுவேன். பபிதா மாதாஜி படுங்க. எனக்கு இந்த ஆர்டர்ல என்ன இருக்கோ அது தெரியாது. பபிதா மாதாஜி ஃப்ரீயா இருக்கலாம்? கூப்பிட்டா இமிடியேட்டா வரது இல்ல, டைம் வேஸ்ட் ஆகுது. ஜெயலட்சுமி மாதாஜி நீங்க படிங்க. அங்க எப்ப நோம்பு? இங்க மண்டேனே சொல்றாங்க. மண்டேவேவா? அங்கேயும் மண்டேவேவா? ஓகே, ஜெயலட்சுமி மாதாஜியால படிக்க முடியல பிகாஸ் ஐ அம் கெட்டிங் டிஃபரண்ட் சவுண்ட்ஸ். நிவேதிதா மாதாஜி நீங்க படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. விதுரா உவாச சவை ஸ்வயம்புவஹ சம்ராட் பிரியஹ புத்ரஹ ஸ்வயம்புவஹ பிரதிலப்ய பிரியாம் பத்னீம் கிம் சகார ததோ முனே. விதுரர் கூறினார், ஓ பெரிய முனிவரே, பிரம்மாவின் அருமை மகனான ஸ்வயம்புவா தனது அன்பான மனைவியை பெற்ற பிறகு என்ன செய்தார்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இந்த மனுஸ் எல்லாம் நமக்கு தெரியலையா, ஒன் ஆஃப் த மனு ஸ்வயம்புவா மனுன்னு எல்லாம் பாகவதத்துல நிறைய டீடைல் போட்டிருக்கு. இப்ப அதெல்லாம் அலசிட்டு இருந்தோம்னாக்கா பாகவதம் புக்க வச்சுன்னு உட்காரணும். இப்ப நமக்கு வர அவதாரம் வரத்துக்குள்ளே 4 நாள் எடுத்துக்கும். அதனால ஜஸ்ட் இது இவ்வளவு தெரிஞ்சுக்கலாம். பிரம்மாவோட நிறைய இந்த புத்திரர்கள்ல தான் இந்த மனு எல்லாம் நிறைய வந்தாங்க. மனுங்கிறது யாரு? நம்மளோட இந்த மனுஷ குலத்துல அவர் தான் முதல் தந்தை அந்த மாதிரி. அப்ப மனுஷ ரூபத்துல அவர் மனுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தார், ஸ்வயம்புவா மனு. அப்ப அவர் வந்து இவரோட புத்திரர் தான், பிரம்மாவோட புத்திரர் தான். சோ விதுரா என்ன சொல்ற, ஓ கிரேட் சேஜ் ஸ்வயம்புவா மனு, அவரை வந்து சேஜ் அப்படின்னா இந்த முனிவர் அருமை பிரம்மாவின் அருமை மகனான ஸ்வயம்புவா தனது அன்பான மனைவியை பெற்ற பிறகு என்ன செய்தார்? அப்ப அவரோட என்னவோ ஸ்டோரி இருக்கு, அது நமக்கு இப்ப தெரிய வேண்டாம். இப்ப நம்ம இந்த நம்பர் பார்த்தோம்னா இது வந்து 3.13.1 இல்லையா, 3.13.1. இது 3.13.2 வந்திருக்கும். அடுத்தது பார்க்கலாம். ஓகே, அதுவும் 3. அப்ப இது கண்டினியூஸா இருக்கு. அப்புறம் கண்டினியூஸ் வராது சொல்றேன். ஓகே, நெக்ஸ்ட் யாரு மாதாஜி? ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க.
Hare Krishna. சரிதம் தஸ்ய ராஜர்ஷர் ஆதிரா சரிதம் தஸ்ய ராஜர்ஷர் ஆதிராஜஸ்ய சத்தமா ரோஹிமே ஸ்ரத்தாதானாய விஸ்வக்ஷேனாஸ்ரயோ சைஹதோ. நன்னொழுக்கம் உள்ளவர்களில் சிறந்தவரே, அரசர்களில் அசல் ராஜா மனு ஹரியின் ஆளுமையின் சிறந்த பக்தராக இருந்தார். எனவே அவரது உன்னதமான தன்மை மற்றும் செயல்பாடுகளை கேட்பது மதிப்பிற்கு உரியது. தயவு செய்து அவற்றை விவரிக்கவும். கேட்க மிகவும் ஆவலாக உள்ளேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்போ மனுவை பத்தி உள்ளது நிறைய எனக்கு தெரியணும். அவர் வைஃப் வந்து மீட்டு கொண்டு வந்த அப்புறம் என்ன ஆச்சுன்னு, அப்ப எங்க போனா அதெல்லாம் ஒரு ஸ்டோரி இருக்கு சொன்னேன் இல்லையா? அதெல்லாம் நம்ம இப்போதைக்கு நான் வந்து we are going to concentrate only on வராஹ அவதாரம். அதெல்லாம் டீடைல் படிக்கணும்னா நிறைய பாகவதம்லாம் அப்படிதான் குட்டி குட்டி ஸ்டோரி ஒண்ணுக்கு பிணைஞ்சிருக்கும். அப்போ ஒரு ஸ்டோரி நம்ம எடுத்துட்டோம்னாக்கா அதுக்கு முன்னாடி பின்னாடி எல்லாம் நிறைய ஸ்டோரி இருக்கும். ஸோ we cannot do all that. அப்ப இப்ப வந்து என்ன இதுல என்ன இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லிருக்கு அது மாத்திரம் பார்க்கலாம். நல்ல ஒழுக்கம் உள்ளவர்களில் சிறந்தவரே, அரசர்களின் அசல் ராஜா யாரு? மனு புத்திரர்கள். இவெல்லாம் பயங்கர சுவாமியோட பக்தர்கள் தான். ஹரி சுவாமினா ஹரி கிருஷ்ண பக்தர் தான் வரலாம். ஹரியன் நல்ல அசல் ராஜா மனு ஹரியன் ஆளுமையின் சிறந்த பக்தராக இருந்தார். எனவே அவரது உன்னதமான தன்மை மற்றும் செயல்பாடுகளை கேட்பது, அது போல அவளை பத்தி உள்ள கேட்கறதுக்கு ரொம்ப எனக்கு வந்து ஆனந்தமா இருக்கு, மதிப்பிற்குரியது. தயவு செய்து அவற்றை விவரிக்கவும் கேட்க மிகவும் ஆவலாக உள்ளேன். ஸ்டோரி ஓகே. இது என்னது இருந்தது? 3 இருந்தது. இப்போ 4 ஸ்கிப் பண்ணிட்டா. ஓகே, மேபி தட் இஸ் நாட் ரிலேட்டட். இப்போ 5 கொடுத்துருக்கேன். எஸ், யார் படிக்க போறாள்? ருக்மணி மாதாஜி படிப்போம். ஹரே கிருஷ்ணா. ருக்மணி மாதாஜி படிக்கல. ஜி கல்பனா மாதாஜி படிக்கோ. ஜி கல்பனா படிக்கிறேன். ஸ்ரீ சுக உவாச இதி புருவாணாம் விதுரம் வினிதம் சசஸ்திர சரோபதானம் பிரக்ருஷ்ட ரோமா பகவத் கதாயாம் பிரணீயமானோ முனிர் அப்யஸ்ய. ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறுகிறார், கடவுளின் ஆளுமை ஸ்ரீ கிருஷ்ணர் விதுரரின் மடியில் தனது தாமரை பாதங்களை வைப்பதில் மகிழ்ச்சி அடைந்தார். ஏனெனில் விதுரர் மிகவும் சாந்தமாகவும் மென்மையாகவும் இருந்தார். மைத்ரேய முனிவர் விதுரரின் வார்த்தைகளால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். மேலும் அவரது ஆவியால் ஈர்க்கப்பட்டு அவர் பேச முயன்றார். ஸ்லோகம் என்ன? கிருஷ்ணர் வந்து அவரோட தாமரை பாதங்களை வந்து விதுரரோட காலில் வைக்கிறார் அப்படின்னு. விதுரர்னா தெரியும் இல்லையா? பாண்டவாஸ்ல வந்து அவங்க இது பாண்டுவோட சித்தப்பா தானே விதுரர். எனக்கு அதுக்கு எக்ஸாக்ட்லி மகாபாரதத்தை தெரியாது. ஐ திங்க் இஸ் தட் வே. என்ன பிரபுஜி? பாண்டவர்களுடைய சித்தப்பா. அதான் சித்தப்பா. அப்ப கரெக்டா தான் சொன்னேன். அப்போ அவர் வந்து அவர் நல்ல ஒரு இது இல்லையா, அவருக்கு பக்தி எல்லாம் உண்டு. அதனால சுகதேவ கோஸ்வாமி அந்த ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கார். கடவுளின் ஆளுமை ஸ்ரீ கிருஷ்ணர் விதுரரின் மடியில் தனது தாமரை பாதங்களை வைப்பதில் மகிழ்ச்சி அடைந்தார். ஏன்? பிகாஸ் விதுரர் மிகவும் சாந்தமாகவும் மென்மையாகவும் இருந்தார். மைத்ரேய முனிவர் விதுரரின் வார்த்தைகளால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். மேலும் அவரது ஆவியால்னா அவரோட என்னது, being influenced by his spirit, good soul, அவர் ஈர்க்கப்பட்டு அவர் பேச முயன்றார். இன்னும் வரல, வராஹ வரல. எஸ், இப்போ 12க்கு ஜம்ப் பண்ணிட்டோம் பார்த்தா. 5க்கு அப்புறம் 4 இல்ல 5, அதுக்கப்புறம் வந்து 12க்கு ஜம்ப் பண்ணிட்டோம். அப்புறம் நடுவில் உள்ளதெல்லாம் நாட் வெரி இம்பார்ட்டன்ட். ஆனா நம்ம அது படிச்சோன்னா இன்னும் கொஞ்சம் கண்டினியூட்டி தெரியும். ஆனா எல்லாமே போட்டோம்னா அப்புறம் இந்த ஸ்லைடு வந்து ஓவர்ஃப்ளோயிங் ஆயிடும். அப்புறம் எஸ் பிரபுஜி நீங்களே படிங்க. விவேகானந்த பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கலையா? ஹரே கிருஷ்ணா. இதுலயே டைம் போறதே. சரி, யாரு படிக்கணும்? ஜெயலட்சுமி மாதாஜி ரொம்ப சத்தம் முன்னாடில இருந்து, அதனாலதான் நான் மியூட் பண்ணிட்டேன். படிங்க. Very nice. ஜீவராசிகளுக்கு தகுந்த பாதுகாப்பு அளிக்க முடிந்தால் அன்பே எனக்கு தேவையாக இருக்கும். ஒரு நல்ல பாதுகாவலராக இருப்பதை உன்னத பகவான் பார்க்கும் பொழுது நிச்சயமாக புலன்களை பற்றி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்.
உங்க சத்தத்தோட பின்னாடி சத்தம் தான் கேட்டுட்டு இருந்தது. ஹரே கிருஷ்ணா. நோ ப்ராப்ளம். உங்க வீட்டுல யாரும் விருந்தாளி வந்துருக்கல, இல்ல நீங்க தான் வெளியில போயிருக்கீங்களா தெரியாது, அவளையெல்லாம் மீட் பண்ண முடியாது இல்லையா? நோ ப்ராப்ளம். சரி, அப்ப இதுல என்ன சொல்றார்? பரம் சிருஷூனாம் மையம், அரசே ஜட உலகில் உள்ள ஜீவராசிகளுக்கு தகுந்த பாதுகாப்பு அளிக்க முடிந்தால் அதுவே எனக்கு சிறப்பாக தேவையாக இருக்கும். நிபந்தனைக்குட்பட்ட ஆத்மாக்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல யாரு கிருஷ்ணாட்ட சொல்றேன். அப்போ ஐ திங்க் கிருஷ்ணனே ஓகே, இஃப் யூ கேன் கிவ் ப்ரொடெக்ஷன். யா, சோ அது வந்து நம்மளெல்லாம் ரட்சிக்கிறது யாரு? கிருஷ்ணா தானே. அதனால நீங்களே இவாள் எல்லாரையும் நீங்க ஒன்னா பாதுகாக்கணும். நிபந்தனைக்குட்பட்ட ஆத்மாக்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல காவலராக இருப்பதை உன்னத பகவான், இல்ல ஐ திங்க் இது வந்து இவர் நினைக்கிறேன், மனு. இந்த கண்டினியூட்டி இல்லாதனால இவன் ஹேண்ட் ரைட்டிங் கன்ஃபியூஸ்ட். இது மைத்ரேயர் சொன்னா இவர் இல்ல சாரி, இது அடுத்தது போயிட்டேன். கிருஷ்ணா. எனவே விதுரர் மிகவும் ஓகே, இதுவும் இல்ல இதுல ஓகே. ஐம் நாட் கெட்டிங் கனெக்டிவிட்டி. பட் இதுல என்ன இருக்கோ அது படிக்கலாம். அப்ப வந்து ஜீவராசிகளை எல்லாம் யாரு பாதுகாப்பா? அந்த காலத்துல இருந்து எப்படின்னா ராஜாமார்கள்லாம் தொட்டை அவ வந்து பொறுப்பேற்று விடுவா. நம்ம கண்ட்ரியில யாரெல்லாம் இருக்காங்களோ, நம்ம கிங்டம்ல யாரெல்லாம் இருக்காங்களோ, அவளோட வளர்ச்சிக்கும் சரி, அவளோட சாப்பாட்டுக்கும் சரி, எல்லாத்துக்குமே ஐ எம் ரெஸ்பான்சிபிள். அப்ப அவள் எல்லாம் பாதுகாத்துப்பார். அந்த மாதிரி இந்த ஜட உலகில் உள்ள ஜீவராசிகளுக்கு தகுந்த பாதுகாப்பு அளிக்க முடிந்தால் அதுவே எனக்கு சிறந்த சேவையாக இருக்கும். நிபந்தனைக்குட்பட்ட ஆத்மாக்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல காவலராக இருப்பதை உன்னத பகவான் பார்க்கும்போது நிச்சயமாக புலன்களின் எஜமானும் உங்களை பற்றி மிகவும் மகிழ்ச்சி அடைவார். நீங்க இந்த மாதிரி நல்ல காரியம்லாம் பிரஜைகளை எல்லாம் நல்லா பார்த்துட்டு எல்லாம் பண்ணா கிருஷ்ணன் வில் ஆல்சோ ஃபீல் ஹாப்பி அப்படின்னு சொல்றேன். அடுத்தது 16ல இருந்து ஆக்சுவலி ஆரம்பிக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி வந்துருச்சு. இப்ப 16ல இருந்து we can go continuous-ஆ போயிட்டு இருக்கலாம். புரியும் நமக்கு என்னதுன்னு. எஸ், யார் படிக்க போறேன் மாதாஜி? என்னோட பாகவதம் ஃபுல்லா படிச்சுட்டு தான் இந்த கிளாஸே எடுக்க முடியும். நானே இன்னும் கம்ப்ளீட் பண்ணல, 4th canto-ல தான் இருக்கேன் நான். நான் படிக்கிறேன் மாதாஜி. யார் மாதாஜி? நிவேதிதா மாதாஜி. பபி, நீங்க படிச்சீங்களா ஒரு வாட்டி? நிவேதிதா மாதாஜி படிச்சிட்டேன் மாதாஜி. ஒரு விஷயம் இன்னும் இருக்காளே நிறைய பேர். பபிதா மாதாஜி பாயா தரக்கலையே. சுலோச்சனா மாதாஜி படிக்கல? இல்ல ஒரு ரவுண்ட் சுலோச்சனா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மைத்ரேய உவாச்ச பரமேஷ்டி த்வபாம் மத்யே ததா சன்னாம வேக்ஷ்யகாம் கதமேனாம் சமோஸ்னேஷ்ய இதி தத்யோதியாச்சிரம். மைத்ரேயர் கூறினார், இவ்வாறு பூமி தண்ணீரில் கலந்திருப்பதை கண்ட பிரம்மன் அதை எப்படி உயர்த்துவது என்பதில் நீண்ட நேரம் கவனம் செலுத்தினார். இது வந்து ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தண்ணிக்குள்ள முங்கிடுச்சு, அதை எப்படி வெளியில எடுக்கணும்னு சொல்லிட்டு டாபிக் யாரே மைத்ரேய உவாச்ச சொல்றாரு. இவ்வாறே பூமி தண்ணி. அப்ப இதுக்கு முன்னாடி என்ன இருக்கு போடல, ஓகே. ஆனா இதுல இருந்தாவது நம்ம ஒரு ஸ்டோரி பார்க்கலாம் அப்படின்னு. பூமி வந்து தண்ணீருக்குள்ள போயிருக்கு. ஆனா இது வந்து இரண்யகசிபு பண்ண வேலை, ஓகே. அது அந்த பேஸ் தெரியும். ஆனா ஒரு ஸ்லோகம் ஐ டோன்ட் நோ த மீனிங். அப்ப பூமி தண்ணீரில் கலந்திருப்பதை கண்ட முங்கெடுத்து கண்ட பிரம்மன் அதை எப்படி உயர்த்துவது என்பதில் நீண்ட நேரம் கவனம் செலுத்தினார். அவர் வந்து வேர்ல்ட் எல்லாம் என்னது ஒரு சொன்ன இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா? ஒரு ராஜாங்கிறவர் கிங்டம் வந்து இருக்கிற ஜீவராசிகள்லாம் எல்லாருமே நல்ல சுபிக்ஷமா இருக்கிறதுக்கு அந்த மாதிரி எல்லாம் அவர் வந்து he will take care. அதே போல இப்ப பூமி ஃபுல்லா தண்ணியில முங்கி கிடக்கு, அதை எப்படியாவது எடுத்து வெளியில கொண்டு வரணும்னு சொல்லிட்டு கவனம் செலுத்தினார். அதை எப்படி கொண்டு வரது? ஹரே கிருஷ்ணா. இப்ப படிங்க மாதாஜி. பபிதா நான் படிக்கிறேன் மாதாஜி. ஸ்ரஜதோ மே சிதிர்வாபிஹி பிலாவ்யமானாரசம் கதா அதாத்ர கிம் அனுஷ்டேயம் அஸ்மாபிஹி சர்கயோஜிதைஹி யஸ்யாஹம் ஹரதயாத் ஆசம் ஹரதயாத் ஆசம் ச ஈஷோ விதாது மே பிரம்மா நினைத்தார். நான் படைப்பு செயல்பாட்டில் ஈடுபட்டிருந்த போது பூமி ஒரு பிரளயத்தால் மூழ்கி கடலில் ஆழ்ந்திற்கு சென்றுவிட்டது. இந்த படைப்பு விஷயத்தில் ஈடுபட்டிருக்கும் நாம் என்ன செய்ய முடியும்? எல்லாம் வல்ல இறைவன் நம்மை வழிநடத்த அனுமதிப்பது சிறந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ பிரம்மா என்ன சொல்றாரு? இல்ல இப்போ கண்டினியூட்டியா கொஞ்சம் கொஞ்சமா வரும். பிரம்மா என்ன சொல்றாருனாக்கா, நான் வந்து இது கிரியேஷன்ல நான் வந்து பிஸியா இருக்கேன்.
நான் அந்த படைப்புகள்ல நான் வந்து அந்த வேலையில மூங்கி இருக்கிறதுனால இந்த பூமி வந்து பிரளயம் வந்து உள்ள அடியில தண்ணிக்குள்ள போயிருக்கு. அதை வந்து எடுக்கிறதுக்கு என்னால இப்ப என்னோட வேலையும் வச்சுட்டு அதையும் பண்றதுக்கு என்னால கஷ்டமா இருக்கு. அந்த இறைவன் தான் எனக்கு வந்து இது வந்து ஹெல்ப் பண்ணி நமக்கு வந்து அந்த பூமியை வந்து இதுக்குள்ள இந்த பிரளயத்துல இருந்து எடுத்து, பிரளயம்னா தண்ணி, பிரளயம்னா இன்னும் இல்லையா, எல்லா தண்ணி எல்லாம் வந்து ஒரே இதா எல்லாம் அழிஞ்சு போயிடும். அப்ப அந்த பூமி அந்த மாதிரி இருக்கிறதுனால அதை எடுத்து எப்படியாவது மேல கொண்டு வரதுக்கு என்னது எல்லாம் இல்ல இறைவனை தான் நம்ம வந்து ப்ரே பண்ணிட்டு அவரோட அனுமதிப்பது இது அவரை வழிநடத்த அனுமதிப்பது சிறந்தது. நம்ம அவர் தான் வந்து அனுமதிக்கணும் எப்படி பண்ணணும் அப்படின்னு. எஸ், இப்போ பிரம்மாஸ் தாட்ஸ் அண்ட் அப்பியரன்ஸ் ஆஃப் வராக அவதாரா இப்பதான் ஒரு நபர். இப்போ கண்டினியூஸா ஒரு 18ல இருந்து 23 கண்டினியூஸா படிக்கலாம். ஸோ இதுல வந்து ஒரு அனாலிசிஸ் கொடுத்துருக்கா ஒரு விஷயம். Mataji, network issue. Okay. No Mataji, no problem Mataji, Babita Mataji. Okay. Hiranyakshan என்ற அரக்கன் பூமியை மறைத்த போது அசுரனின் பிடியில் இருந்த பூமியை மீட்க பிரம்மா நாராயணனிடம் மன்றாடினார். இப்ப பார்த்தோம் இல்லையா, பிரம்மா என்ன சொல்ற, ஐ எம் பிஸி வித் கிரியேஷன்ல எனக்கு வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்கோம். நான் பிஸியா இருக்கிறதுனால இப்ப பூமி வந்து தண்ணியில மூழ்கி இருக்கு. எதனால மூழ்கி இருக்கு? பிகாஸ் ஆஃப் ஹிரண்யாக்ஷன் இருக்கேன். அது ஏன் நான் இருக்குன்னு சொல்லிட்டு அது ஒரு ப்ரிஃபேஸ், இன்னொரு ஸ்டோரி எல்லாம் இருக்கு. அதை நம்ம இப்போதைக்கு பார்க்க வேண்டாம். அப்ப பின்னர் பிரம்மாவின் நாசி, அப்ப இது இருக்கிறதுனால பகவான் வேண்டிக்கிறான், இப்படி வந்து இருக்கோம், எங்களுக்கு கஷ்டம் இருக்கு, எப்பவுமே அப்படித்தானே, கஷ்டம் இருந்தா தானே பகவான் அனுபவம். அப்ப அவரை வந்து காப்பாத்துறதுக்கு சரி ஒரு வழி இது பண்ணி அவர் வழியில வர. அவன் என்ன ரூபத்துல வர? ஒரு பன்னி ரூபத்துல வர. ஒரு பின்னர் பிரம்மாவின் நாசியிலிருந்து ஒரு சிறிய பன்றி வெளிப்பட்டது மற்றும் விரைவில் பிரம்மாண்டமான விகிதத்தை எடுத்துக்கொண்டது. இந்த பிஷ்ஷோட கதை பார்த்தோம் இல்லையா, மத்ஸ்யாவதாரம் எப்படி சின்ன பிஷ்ல இருந்து பெரிய பேஸ் ஆகி எல்லாரையும் காப்பாத்துறாரு. அப்ப அந்த பிரளயம் வரும், இப்போ எல்லாரும் நீங்கள்லாம் எனக்கு வந்து இது அந்த 7 sages அதெல்லாம் பார்த்தோமே, அந்த மாதிரி வந்து சரி இவரோட மூக்குல இருந்து ஒரு சின்ன பன்னி தோன்றி அது வந்து பெரிய ஒரு ரூபம் எடுத்து அந்த ரூபம் எடுத்தது. மானுட உருவான வராகாவின் சித்தரிப்பு 4வது அவதாரமான நரசிம்ம சிங்கத்தின் தலை மனிதனாக சித்தரிக்கப்பட்டுள்ளது போன்றது. ஓகே, அவர் விஷ்ணுவின் முற்றிலும் விலங்கு அல்லாத முதல் அவதாரம். ஓகே, அப்போ இது வந்து மத்ஸ்ய அவதாரம், அப்புறம் கூர்ம அவதாரம், வராக அவதாரம், இது 3 தான் வந்து டோட்டலி அனிமல் மாதிரி. அதுக்கப்புறம் இந்த 4வது அவதாரம் தான் இந்த இது என்னது, இந்த நரசிம்ம அவதாரம். நரசிம்ம அவதாரத்துல எப்படின்னாக்கா பாதி உடல் சிங்கத்தும் போலி சிங்கம் மாதிரியும் பாதி உடல் மனுஷ ரூபத்துல. பாக்கி இதுக்கு முன்னாடி இந்த 3 அவதாரம் எப்படின்னா டோட்டலி இட் இஸ் லைக் ஒரு ஃபுல்லா அனிமல் தான். வராகம் சரி, என்ன மத்ஸ்யா கூர்ம வராக, இது 3மே அனிமல் ரூபம் தான். இந்த ஒன்லி 4th அவதாரம்னா பாதி சிங்கம் தலை அண்ட் உடல் எல்லாம் மனிதனாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. அப்ப இது வந்து மானுட உருவான வராகாவின் சித்தரிப்பு நாங்க. ஓகே, அப்போ வராக மனித உடல், இதுல வராக மனித உடலுடன் பன்றி தலையுடன் சித்தரிக்கப்படுவதாக அக்னி புராணம் விவரிக்கிறது. அப்போ இது என்ன கரெக்ட்னு எனக்கு தெரியாது. இதுல வந்து மானுட உருவான வராகாவின் சித்தரிப்பு. ஓகே, அப்ப வராகவும் ஃபுல் அனிமல் இல்லைன்னு சொல்லிட்டு இது அக்னி புராணத்தை கொடுத்திருக்கான். சோ லெட்ஸ் see இதுல என்ன கொடுத்திருக்கேன் எனக்கு தெரியாது. ஆனா பாகவதம் இது நம்ம பிகாஸ் we are seeing only பாகவதம். அப்ப இதில் போட்டுட்டு வராகமும் பாதி உடல் மனுஷ உடலும் தலை மாத்திரம் பன்னி உடல்ல இருக்கு. ஆனா இப்ப இந்த இதுல ஒரு நிமிஷம், இதுல நம்ம பார்த்தோமே, எதுல பார்த்தோம், ஃபுல்லா பன்னி தான் காட்டுறான். இதுக்கு அடுத்தது இதுதான். ஓகே, எனவே பார்க்கலாம். ஒன்லி வரா வேற இதுல இந்த மாதிரி போட்டிருக்கா அப்படின்னு. ஐ திங்க் எல்லாரும் படிச்சுட்டா ஒரு வாட்டி 1 round ஓவர் இல்லையா, எல்லாரும் படிச்சுட்டா நினைக்கிறேன். எஸ், இல்ல பிரபுஜி, விவேகானந்த பிரபுஜி படிச்சாச்சு. எஸ், நான் படிக்கவா மாதாஜி? என்ன பிரபுஜி? நாராயணசாமி படிக்கவா மாதாஜி? இல்லையா, நீங்க ஒரு வாட்டி படிச்சுட்டா இல்லையா? ஒரு வாட்டி படிச்சிட்டேன் மாதாஜி, படிச்சிட்டேன். நான் படிக்கவா மாதாஜி? ஃபர்ஸ்ட் யார் படிச்சாலும் ஒரு ரவுண்ட் மாதாஜி. ருக்மிணி மாதாஜி சொல்லுங்க, படிக்கிறீங்களா? படிச்சா இல்லையா மாதாஜி? சரி, இதி அப்யாயதோ நாசா விராரட் சவக அனக வராகிதோ டோகோ விகாட் அங்குஷ்ட பரிமாண பாவம் செய்யாத விதுரா திடீரென்று பிரம்மா சிந்தனையில் ஈடுபட்டிருந்த போது அவரது நாசியிலிருந்து ஒரு சிறு பன்றி உருவானது. உயிரினத்தின் அளவீடு ஒரு கட்டை விரலின் மேல் பகுதியை விட அதிகமாக இல்லை. அவ்வளவு சின்னதா ஒரு பன்றி தோன்றித்தான். இவரோட பிரம்மாவோட மூக்குல இருந்து ஒரு பன்றி தோன்றித்தான். என்னது அங்குஷ்டம் மாத்திரம்னா, அங்குஷ்டம்னா இதுதான் கட்டவிரல். கட்டவிரலோட மேல் பாகம் எவ்வளவு இருக்கோ அதோட பெருசா இல்லைன்னு, அதன் மேல் பகுதியை விட அதிகமாக இல்லை, அவ்வளவுதான். இந்த சைஸ்ல அவரோட மூக்குல இருந்து ஒரு பன்றி தோன்றிட்டு.
சின்லெஸ் விதுரா. அந்த விதுராட்ட எல்லாம் சொல்றாரு அவர். ஆல் ஆஃப் அ சடன் பிரம்மா இது திடீரென்று பிரம்மா சிந்தனையில் ஈடுபட்டிருக்கும் போது எல்லாம் வந்து தானே மெடிடேஷன் தானே. அவரது நாசிலிருந்து ஒரு சிறு பன்றி உருவானது. உயிரினத்தில் அளவீடு ஒரு கட்டை விரலின் மேல். ஆனா இதுல போட்டிருக்கிறது ஏன்னா இட் இஸ் டோட்டலி ஒரு அனிமல் தான், அப்படிதான் நான் கேட்டிருக்கேன். இப்ப வேற ஏதோ புராணத்துல வந்து ஹாஃப் அனிமல் அப்படின்னு போட்டிருக்கோம். ஓகே, வாட் நெக்ஸ்ட் பார்க்கலாம். எஸ், நெக்ஸ்ட் நாராயணசாமி பிரபுஜி எடுங்க. ஒரே ஆர்டரா போயிட்டு இருந்தா சொல்லுங்க. எடுங்க பிரபுஜி, நாராயணசாமி பிரபுஜி படிங்க. வந்துட்டு மாதாஜி. தஸ்யாபிபஷ்யதக ககஸ்தக ஷனேன கில பாரத கஜமாத்ரக பிரபவருதே தத் அத்புதம் அபூன் மகத். ஓ பரதனின் சந்ததியே, பிரம்மன் அவனை கவனித்துக் கொண்டிருந்த போது அந்த பன்றி ஒரு பெரிய யானையை போன்ற பிரம்மாண்டமான தோற்றத்தில் பானத்தில் அமைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஒரு என்ன அங்குஷ்ட மாத்திரம் அதுதான் போட்டிருக்கு. அங்குஷ்டம்னா தான் கட்டவர்களோட மேல் பாகம். அந்த அந்த அவ்வளவுதான் சின்ன இது. ஆனா சடன்லி எப்படி அந்த மத்ஸ்யாவதாரம் பாக்குற போல ஒரு நல்ல பெரிய ஒரு இது உடல் எடுத்து பெரிய ஆகாசத்துக்கு அந்த மாதிரி ஒரு அளவுல அது பெருசா வந்துடுத்தோம். ஓகே, சோ பரதன் சந்ததியே, பிரம்மன் அவரை கவனித்துக் கொண்டிருந்த போது அந்த பெரிய யானையை போன்று அந்த பிரம்மாண்டமான தோற்றத்தில் வானத்தில் அமைந்தது. அடுத்தது ஜெயலட்சுமி மாதாஜி பிரியா இருக்கலாம்? இருக்க மாதாஜி, படிக்க மாதாஜி. கிளியரா கேட்கறது, படிங்க. மரீசிர் பிரமுதைர் விப்ரைஹி குமாரைர் மதுனா சக திருஷ்ட்வா தத் சௌஹரம் ரூபம் தர்காயம் ஆச சித்ரதா. வானத்தில் உள்ள அற்புதமான பஞ்சி வடிவத்தை கண்டு வியந்த பிரம்மா மரிசி போன்ற பெரிய பிராமணர்களுடன் குமாரர் மற்றும் மனுக்களுடன் பலவாறு வாதிட தொடங்கினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவளுக்கு வந்து சர்ப்ரைஸ் ஆகி இது என்னது, இது மூக்குல இருந்து ஒரு பன்றி தோண்டிட்டு அண்ட் சடன்லி இவ்வளவு பெரிய உருவம் எடுத்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாதாடுனாக்க என்னது பேசியிருக்கிறா, எல்லாரும் தமிழ்ல பேசிட்டு இருக்கா. இது என்னது, இது என்ன ரூபம் இப்படி வெளியில வந்திருக்கு, அவளுக்கே புரியலை ஆக்சுவலி. அப்போ குமாரன்னா யாரு, அந்த இவதான் என்னது சனத்குமார் 4 பேர் அண்ட் பிராமணர்கள் மரீச்சிங்கிற அந்த மாதிரி பெரிய போன்ற பெரிய பிராமணர்கள் பிரம்மா இவ எல்லாருமா சேர்ந்து பேசிட்டு இருந்திருக்கான். என்ன வாக்கம் இது, என்ன பெருசா அப்படி ஸ்கை அளவுக்கு வானம் அளவுக்கு எல்லாம் பெருசா ஒரு இது வந்திருக்கு, இது என்னத்துக்கு வந்திருக்கு, ஏது வந்திருக்கு, பலவாறு வாதிட தொடங்கினார். அப்புறம் என்னாச்சு, அடுத்தது யாரு, நிவேதிதா மாதாஜி படி. படிக்கிறேன் மாதாஜி. கிம் ஏதத் சுகர வியாஜம் சுகர வியாஜம் சத்வம் திவ்யம் அவஸ்திதம் அஹோ அஹோ பாதாச்சாரியம் இதம் நாசாயாமே வினிஹஸ்ருதம். இது ஒரு பன்றியின் வேடத்தில் வரும் அசாதாரணமான நிறுவனமா? அவர் ஏன் மூக்கில் இருந்து வந்திருப்பது மிகவும் அற்புதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தெரியாது. சோ இது என்னது பன்றி ரூபத்துல ஒண்ணு வந்து அசாதாரணமான இது பண்ணி ஒரு இது உருவம் வந்திருக்கே, என்ன வந்திருக்குன்னு சொல்லி they are still discussing. என்னன்னு அவளுக்கு புரியல. அப்போ இது வந்து ரொம்ப அதிசயமா இருக்கு அப்படின்னு. அடுத்தது யாரு, ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. திருஷ்ட்வா அங்குஷ்ட சிரோ மாத்ரக க்ஷணாத்கந்த சிலாசமஹாம் அபிஸ்வித் பகவான் ஏஷ யஜ்ஞோ மே கேதயன்மனஹா. முதலில் இந்த பன்றி கட்டை விரலின் நுனியை விட பெரியதாக காணப்படவில்லை. சிறிது நேரத்தில் அது ஒரு கல்லை போல பெரியதாக இருந்தது. என் மனம் கலங்குகிறது. அவர் பரம புருஷனா அல்லது விஷ்ணுவா? தெரியல என்ன. ஹரே கிருஷ்ணா. என்னத்துக்கு இது வந்து விஷ்ணுவா, இது யாருன்னே புரியலையே. சடன்லி இவ்வளவு வந்து எனக்கு மூக்குலேன்னு வந்துட்டா எவ்வளவு சின்னதா தானே இருக்கும் இல்லையா, அந்த சின்ன அங்குஷ்ட மாத்திரம். அது எப்ப நினைவுச்சுமா, அங்குஷ்ட அந்த கட்டவர்களோட வந்து மேல் பகுதியை விட பெருசா இல்லாம அவ்வளவுதான் இருந்திருக்கு. ஆனா வெளியில வந்துட்டு எனக்கு பெரிய ரூபம் எடுத்துன்னு கொடுத்தேன். இது என்னது, இது என் மனம் கலங்குகிறது, என்ன இப்படி வந்திருக்கு, யார் இது, விஷ்ணுவா? அப்போ எனிதிங் அந்த மாதிரி ஆச்சுன்னா இந்த இப்படி நம்ம மத்ஸ்ய அவதாரத்தையும் பார்த்தோம் இல்லையா, ஒரு மாதிரி பெருசாய் வந்துட்டு அவ தெரிய ஆரம்பிச்சு அந்த ராஜாக்கு. ஓ நீ வந்து ஒருவேளை கிருஷ்ணரோ, நீ வந்து நம்ம இவரா நாராயணனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது சந்தேகம் வந்து பரப்பல இவருக்கும் தோன்றது. ஓ நீ வந்து பரமபுருஷ பகவானா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் தோன்றது இருக்கு. அப்ப இங்க வந்து சிறிது நேரத்தில் ஒரு கல்லை போல பெரிதாக வளர்ந்து விட்டு என் மனம் கலங்குகிறது, நீ இவர் வந்து பரமபுருஷ பகவான் விஷ்ணுவா அப்படின்ட்டு கேட்கிறார்.
எஸ். அடுத்தது யாரு? விவேகானந்த பிரபுஜி படிங்க. எனக்கு ஆர்டர்ல யாரோட பேரு தெரியாதோ அவளோட பேரு சொல்றேன். படிங்க. ஹரே கிருஷ்ணா. விவேகானந்த பிரபுஜி. டைம் பண்றதே. ஓகே, வேற யாரு படிக்கிறது பாக்கி? சுலோச்சனா மாதாஜி. பபிதா மாதாஜி படிங்க, அப்புறம் சுலோச்சனா மாதாஜி. ब्रह्मणः सह नुनुभिः भगवान् यज्ञ पुरुषो जगजाकेந்திர சன்னிபஹ. பிரம்மா தன் மகன்களுடன் விவாதித்து கொண்டிருந்த போது பரம புருஷனான விஷ்ணு ஒரு பெரிய மலையை போல் ஆரவாரத்துடன் கர்ஜித்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்போ இந்த மாதிரி பிரம்மா பிள்ளைன்னா சுவயம்புவ மனு இவெல்லாம் அவள்கிட்ட இப்படி இவரும் என்னது குமாரர் இவெல்லாம் இதுதானே புத்திரர்கள் தானே, அவள்கிட்ட இப்படி பேசி எல்லாம் பண்ணிட்டு இருக்கும் போது என்ன ஆயிடுச்சு, விவாதித்து கொண்டிருக்க பேசிட்டு இருக்கும் போது பரமபுருஷனான விஷ்ணு ஒரு பெரிய மலையை போல ஆரவாரத்துடன் கர்ஜித்தார். அப்போ பரமபுருஷ பகவான் விஷ்ணு தான் சொல்லிட்டு ஒரு மாதிரி தெரிய வந்துட்டு பெரிய உருவம் எடுத்துட்டு அவர் கர்ஜிக்கவே ஆரம்பிச்சிட்டார். வேற யாரு நெக்ஸ்ட்? சுலோச்சனா மாதாஜி சொன்னீங்க. அடுத்த சுலோச்சனா மாதாஜி. அடுத்தது இது பகவான். ஒரு நிமிஷம் மாதாஜி, ஒரு நிமிஷம். இப்ப அடுத்தது என்ன வரப்போகுது? 24-29 என்னன்னா முனிவர்களால் இறைவனை போற்றுதல். எஸ், ஏன்னா பகவான் தெரிஞ்சு போயிடுது. ஓகே, அப்ப அவ வந்து போற்ற ஆரம்பிச்சுட்டான். எஸ் மாதாஜி. எடுத்து பிரம்மாணம் ஹர்ஷயாமாஸ ஹரேஸ்தாம் ச த்விஜோதமான் ஸ்வகர்ஜிதேன ககுபஹ பிரதேஸ்வனயதா விபுஹு. சர்வ வல்லமையுள்ள பரமபுருஷ பகவான் எல்லா திசைகளிலும் எதிரொலிக்கும் அவரது அசாதாரணமான குரலால் மீண்டும் கர்ஜன செய்வதன் மூலம் பிரம்மாவையும் மற்ற உயர்ந்த பிராமணர்களையும் உயிர்ப்பித்தார். மலையாளம் படிக்கணும். கேட்கல மாதாஜி. ஹிந்தி தான் மாதாஜி. தமிழ் என்ன படிப்பல இல்ல மலையாளியான்னு கேட்டேன். மலையாளம் படிப்பலா கேட்டேன். அல்ல பாலக்காடு நம்மளோட தான். மலையாளி ஒண்ணும் இல்ல. பாலக்காடு இருந்தாலும் எனக்கு மலையாளம் படிக்க தெரியாது. தமிழ் தான் படிச்சேன். எனக்கும் தெரியாது, படிக்க தெரியாது, பேசலாம் தெரியும். கஷ்டப்பட்டாலே அப்ப நினைச்சேன் ஒருவேளை நீங்க மலையாளம் தான் நல்லா ஈஸியா படிக்கிறோம். இல்ல. ஓகே. சோ இது என்னது, இப்ப இன்னும் அவ வந்து இது தெரிஞ்சாச்சு. இப்ப வந்து இது கிருஷ்ணர் தான் விஷ்ணு தான் தெரிஞ்சாச்சு. அப்போ சர்வ வல்லமையுள்ள பரமபுருஷ பகவான் எல்லா திசைகளிலும் எதிரொலிக்கும் அவரது அசாதாரண குரலால் என்னது கர்ஜனை பண்றாரு இல்லையா? அப்ப அந்த மாதிரி குரலால் மீண்டும் கர்ஜனை செய்வதன் மூலம் பிரம்மாவையும் மற்ற உயர்ந்த பிராமணர்களையும் உயிர்ப்பித்தார்னா என்னது, ஒரு மாதிரி சிலிர்த்துண்ட வாழலாம், ஒரு மாதிரி கம் டு தேர் சென்சஸ் அப்படிம்பாங்க இல்லையா? அந்த மாதிரி which echoed in all directions என்ன போட்டிருக்கு, roaring with his uncommon elevated highly elevated பிராமணஸ் எல்லாரையும் வந்து ஒரு மாதிரி சிலிர்க்க வச்சுட்டார் அவரோட கர்ஜனையினால். எஸ் 25 விஷ்ணு மகாவிஷ்ணு நம்ம ட்ரிவாண்ட்ரம் போறாப்புல இருக்கு நமக்கு. எஸ் நெக்ஸ்ட் யாரு மாதாஜி? கல்பனா படிக்க மாதாஜி. மாதாஜி படிங்க. நிசம்யதே கர்கரிதம் ஸ்வகேதா ஷிஷ்ணு மாயா மய சுகரஸ்ய ஜனஸ்தப சத்ய நிவாசி சினஸ்தே த்ரிபிஹி பவித்தைர் முனயோ அக்ரணம் ஜனலோகம் தபலோகம் சத்தியலோகம் ஆகிய இடங்களில் வசிப்பவர்களான முனிவர்களும் சிந்தனையாளர்களும் கருணையுள்ள இறைவனின் சகல ஐஸ்வர்யங்களுமான பன்றியின் ஆரவாரமான குரலை கேட்டதும் அவர்கள் 3 தேவர்களிடம் வேதங்களில் இருந்தும் மங்களகரமான கீர்த்தனைகளை முழங்கினர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப இது கிருஷ்ணான்னு தெரிஞ்சு போயிடுது இல்லையா, மகாவிஷ்ணுன்னு தெரிஞ்சு போயிடுது. அப்ப என்னது ஜனலோகம் தப்போலோகம் எல்லாம் மேலே இருக்கிற எல்லா லோகமும், ஜனலோகம் தப்போலோகம் சத்தியலோகம் மேல இருக்கிற அந்த இது லோகங்கள் எல்லாத்துலேருந்து யாரு அங்க யாரெல்லாம் வசிக்கிறாளோ அவ எல்லாரும் இப்ப இது என்னது முழங்க ஆரம்பிச்சுட்டா. என்னது நிறைய கீர்த்தனைகள்னா என்னது இல்லை ஜபம் தான்.
ரிக்வேதம் என்ன அந்த வேதம் என்னன்னு சொல்லிட்டு எல்லா வேதங்களும் அவ வந்து 6 வாரமா எல்லாம் ஆரம்பிச்சா. முனிவர்களும் சிந்தனையாளர்களும் கருணையுள்ள இறைவனின் சகல ஐஸ்வர்யமான பன்றியின் அவதாரமான குரலை கேட்டதும் அவர்கள் 3 வேதங்களிலிருந்தும் மங்களகரமான கீர்த்தனைகளை முழங்க ஆரம்பிச்சுட்டா. அவ எல்லாருமா இப்ப இன் பிரைஸ் ஆஃப் லார்ட் தே ஸ்டார்டட் அந்த வேதாஸ் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டா. அடுத்தது தேஷாம் யாரு பாக்குறேன் இங்க தெரியல. பிரபுஜி இருக்காளா? விவேகானந்த பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன நடுநடுல மியூட் ஆயிடுறேன். கூப்பிடும்போது பதில் வரல. டியூட்டில இருக்களோ? டியூட்டில இருக்கீங்க அதனால. படிங்க படிங்க. தேஷாம் சதாம் வேதவிதான மூர்த்தேர் தேசாம் சதாம் வேத விதாய மூர்த்தேர் பிரம்மாவர்தார்யாத்ம குணானுதம் வினார்த்தியா பூயோ விபூ கஜேந்திர லீலோ ஜன ஆதிதேஷா. யானையை போல விளையாடி பெரும் பக்தர்களின் வேத பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக மீண்டும் கர்ஜனை செய்து தண்ணீரில் இறங்கினார். இறைவன் வேத பிரார்த்தனைகளின் பொருளாக இருக்கிறார் என்று பக்தர்களின் பிரார்த்தனைகள் தனக்காகவே என்பதை அவர் புரிந்து கொண்டார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்போ இவெல்லாம் வேதம் எல்லாம் முழங்கும் போதே அவருக்கு புரிஞ்சு போயிடுது இவெல்லாம் என்னதான் பிரைஸ் பண்ணிட்டு எல்லாம் பண்றா. ஏன்னா அது என்னது இந்த முனிவர்களுக்கு வாழ்க்கை எல்லாருமே இருக்கிற வாழ்க்கை எல்லாம் தெரிஞ்சு போயிடுது. இவர்தான் கிருஷ்ணாவில் தான் இவ்வளவு பெரிய அவதாரம் எல்லாம் எடுக்க முடியும். விஷ்ணு கிருஷ்ணன்னா விஷ்ணு தானே. அவரால் தான் இந்த மாதிரி ஒரு பெரிய இதெல்லாம் எடுத்து ரட்சிக்கிறதுக்கு வந்திருக்கான்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரிஞ்சு போயிடுது. அப்ப அவ வந்து நிறைய வேதங்கள்லாம் முழங்கினோன்னு யானையை போல விளையாடி பெரும் பக்தர்களின் வேத பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக. ஏன்னா இவெல்லாம் நம்ம பிரேயர் பண்றோம்னா என்னது ப்ரே பண்றோம்? டு கெட் சம்திங். இல்லையா? நமக்கு ஏதாவது நல்லது கொடுப்பா, நல்ல ஹெல்த் கொடுப்பா, நிறைய வெல்த் கொடுப்பா, ஏதாவது நம்ம வேண்டிப்போம். ஒண்ணும் இல்லையா ஒரு ஞானம் கொடுப்பா, வேற ஒண்ணும் நாங்க வேண்டல, ஒரு நல்ல உங்களோட இதுல பக்தியோட இருப்போம், அந்த மாதிரி எல்லாம் இப்படி வேண்டிப்போம் இல்லையா? சோ அந்த மாதிரி இவெல்லாம் வேண்டது ஓ எனக்கு என்னதான் வேண்டிக்கிறா, அப்ப இவாளுக்கு நான் பதிலுக்கு நான் ஏதாவது கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ற அவர் 6 வாரமா யானையை போல விளையாடி. யானைன்னா ஏன் யானை சொல்லியிருக்கானா யானை ரூபத்துக்கு கிடையாது, அவ்வளவு பெரிய ஒரு உருவம், யானையை போல உள்ள உருவம். அப்ப பெரும் பக்தர்களின் வேத பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக மீண்டும் கர்ஜனை, திரும்பி ஒரு கர்ஜனை மூணெல்லாம் ஒரு கர்ஜனை பண்ணி தண்ணீருக்குள்ள இறங்கிட்டார். இறைவன் வேத பிரார்த்தனைகளின் பொருளாக இருக்கிறார். எனவே பக்தர்களின் பிரார்த்தனைகள் தனக்காகவே இருந்தன என்பதை அவர் புரிந்து கொண்டார். அவர் புரிஞ்சுட்டு he started அவரோட டியூட்டி என்ன, அவர் அதுக்கு வேண்டிதானே அந்த உருவம் எடுத்துன்னு வந்திருக்காரு. சரி, எல்லாரும் வந்து பிரேயர் பண்ணா அதுல என்ன தெரியாது, பிரேயர் பண்ணா நமக்கு எல்லாம் கிடைக்கும்னு அர்த்தம். சோ பகவான் பிரேயர் இப்போ நம்ம வந்து கண்டினியூஸா பண்ணிட்டு இருக்கணும். should never forget God. ஹரே கிருஷ்ணா. ஓகே, அடுத்தது யாரு? ஒரு ரவுண்ட் ஆகல இல்லையா இன்னும்? நிவேதிதா மாதாஜி படிக்கலையே, படிங்க. கல்பனா போயிட்டாங்களா? அதுக்குள்ள போயிட்டாங்க. படிக்கிறேன் மாதாஜி. உச்சிப்தவாலஹ கசரஹ கதோரஹ சதா விதுன்வன்கர ரோம ஷத்வக் புராஹதாப்ரஹ சிதா தமஷ்ட்ர ஈக்ஷா ஜோதிர் பபாசே பகவான் மஹீத்ரஹே. பூமியை மீட்பதற்காக தண்ணீருக்குள் நுழைவதற்கு முன் போர் வானத்தில் பறந்தது. அவரது வாளை வெட்டியது. அவரது கடினமான முடிகள் நடுங்கின. அவரது பார்வையே ஒளிமயமாக இருந்தது. மேலும் அவர் தனது குளம்புகளாலும் பளபளக்கும் வெள்ளை தந்தங்களாலும் வானத்தில் மேகங்களை சிதறடித்தார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் என்ன செக்கே பண்றதுக்கு நேரம் இல்லை இல்லையா? இப்ப லார்ட் போர், அது வந்து இதுல இங்கிலீஷ்ல லார்ட் போர்னு இருக்கு, அது அப்படியே டிரான்ஸ்லேட் ஆயிருக்கு லார்ட் போர். ஐ ஹவ் நாட், எனக்கு நேரம் இருக்க மாட்டேங்குது. சோ அப்போ சிலப்போ கொஞ்சம் இதா எழுதுது. இப்போ லார்ட் போர் அது அழகா எழுதிருக்கலாம், நான் திரும்பி பார்க்கல. எனிவே, சோ இதெல்லாம் நான் தான் பண்ணிட்டு இருக்கேன். இல்லாட்டி வெறும் ஒரு பிக்சரும் ஒரு இங்கிலீஷ் ஸ்லோகா கொடுத்துருப்பா, அவ்வளவுதான். நம்ம சிலது நம்ம இதுல நம்பர் இருக்காது. அப்ப ஐ சர்ச் த நம்பர். இதுல போய் பாகவதத்துல போய் நம்பர் என்னதுன்னு போட்டு அது ஒரு மாதிரி என்னது ஒரு ஃபார்மேட்ல கொண்டு வந்து நான் போடுறேன். சரி, அப்ப தமிழும் போட்டுருந்தாக்கா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்குமேன்னு சொல்லிதான் போடுறேன். ஆனா அதை செக் பண்றதுக்கு நேரம் இல்லை.
அந்த இது லெவல்ல இருக்கேன் இப்பதான். ஓகே, எனிவே சோ பூமியை மீட்பதற்காக தண்ணீருக்குள் நுழைந்து விட்டார் அவர். அதுக்கப்புறம் என்னது, அதுக்கு முன்னாடி என்ன பண்றாரு அவர்? வானத்தில் பறந்தது, வானத்தில் பறந்தார். முதல்ல பிஃபோர் கோயிங் டு வாட்டர் அவர் என்ன பண்ணாருனாக்கா, நான் இங்கிலீஷ்ல படிக்கிறேன். பிஃபோர் என்டரிங் த வாட்டர் டு ரெஸ்கியூ த லார்ட் ஃபியூ இன் த ஸ்கை. இதுல வானத்துல நல்லா அப்படி பெரிய இது என்னது பறந்து ஸ்லாஷிங் இஸ் டெயில், அவரோட வாலை வந்து நல்லா அடிச்சு இந்த மாதிரி ஒரு இதா சத்தம் வரா போல எல்லாம் இது பண்ணி ஹிஸ் ஹார்ட் ஹேஸ் குவிவரிங். இப்ப அது உண்டு இல்லையா, மயில் சொல்லுவாங்க, ஹேர் ஆன் ஹிஸ் பாடி, அதெல்லாம் நல்ல இது என்னது நடுங்குற போல குவிவர். அப்புறம் his very glass was luminous அப்படின்னா அப்படி ஜொலிக்கிற உருவமா அப்படி மேல அப்படி படர்ந்ததுதான். அப்புறம் he scattered the clouds in the sky with his hooves and his glittering white tusk. அவரோட வந்து வெள்ளை தந்தங்களும் அந்த மூக்கு அந்த மாதிரி இருக்கு இல்லையா, குழம்புகள் அப்படின்னா என்னது எனக்கு தெரியாது, அது வந்து இதுதான் ஐ திங்க் இதுதான் என்னது மூக்கு தானே அந்த பகுதி, அதெல்லாம் வச்சுட்டு அவர் வந்து அந்த வானத்துல அப்படியே பறந்துட்டு அவரோட அந்த ஜொலிப்பு எப்படியும் பகவான் இருக்கிற இடம் வந்து எப்பவுமே லியூமினேட்டிங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. கிருஷ்ண உலகத்திலையும் இந்த இது என்னது, அங்க வந்து சன் கிடையாது, மூன் கிடையாது, இட் இஸ் ஆல்வேஸ் லியூமினஸா இருக்கும். ஏன்னா பகவான் இருக்கிற இடம் எப்பவுமே நல்ல வெளிச்சமா பளபளப்பா இதா இருக்கும். அப்ப அதே போல இவர் வந்து தண்ணிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சுத்தி இப்படியே வானத்துல வந்து ஒரு சுத்தி வால் எல்லாம் நல்லா அப்படி ஒரு அடி அடிச்சு மயிர் எல்லாம் அப்படி ஒரு மாதிரி முடிவு நடுங்குறா போல. ஏன்னா காலத்துல இப்படி போகும்போது எனக்கு அந்த மாதிரி நடுங்குறா போல அவரது பார்வை ஒளிமயமான இருந்தது. அண்ட் மேலும் அவர் தனது குழம்புகளாலும் பளபளக்கும் வெள்ளை தந்தங்களாலும் வானத்தில் மேகங்களை சிதறடித்தார். இப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த மேகங்களை எல்லாம் கட்டி இந்த மாதிரி ஒரு இது பூக்காக்காரம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தார். அடுத்ததுதான் தண்ணிக்குள்ள போறார். எஸ், அடுத்தது யார்? எல்லாரும் ஒரு வாட்டி படிச்சுட்டீங்கன்னா செகண்ட் ரவுண்ட் ஆரம்பிச்சுடலாம். ருக்மணி மாதாஜி ஆரம்பிங்க. ஒரு வாட்டி படிச்சுட்டே இல்லையா எல்லாரும் அவங்க பண்ணிட்டா நினைக்கிறேன். எஸ், படிக்காதவங்கள படிக்க சொல்லுங்க, இல்லைன்னா நான் படிக்கிறேன். எல்லாம் ஆயிடுத்து மாதாஜி, 2 ரவுண்ட் எல்லாரும் படிச்சாச்சு. இப்ப நீங்க எடுப்போம். ஃபர்ஸ்ட் நீங்க தான் ஆரம்பிங்க. ஓணம் குருத்த வயாகு பதவீம் விக்ரம் க்ரோதாபா சேகர் ஷக சவயம் அத்வரங்கஹ கராக சம்ஷஸ்ரே அபி அகரால திருப்தயாம் இது மறந்துச்சு மாதாஜி, மறந்துச்சு மாதாஜி, போடிச்சு ஐயோ எங்க ஓடி போயிடுச்சு மாதாஜி. நெக்ஸ்ட் படிக்கிறேன் மாதாஜி. நான் சொல்றேன், ரிப்பீட் பண்ணிடுங்க. கிரணதோ அவிஷத்கம். சரி, படிக்க வராது, ஏதோ மொபைல வச்சு படிக்கிறேன், அதான் கஷ்டமா இருக்கும். ஓகே, நான் வேற யாருக்கு சொல்றேன். வேற நெக்ஸ்ட் யார் படிக்கிறா? யார் பேசுறா? மாதாஜி நான் படிக்கிட்டீங்களா? உத்ராதாம் விப்ரம் அவிஷத்கம். அவர் தனிப்பட்ட முறையில் பரம பகவான் விஷ்ணுவாக இருந்தார். எனவே அவர் ஆழ்நிலைக்கு அப்பாற்பட்டவர். ஆனால் அவர் ஒரு பன்றியின் உடலை கொண்டிருந்ததால் அவர் பூமியை வாசனையால் தேடினார். அவரது தந்தங்கள் பயமாக இருந்தன. மேலும் அவர் பிரார்த்தனையில் ஈடுபட்டிருந்த பக்த பிராமணர்களை பார்த்தார். இவ்வாறு அவர் தண்ணீருக்குள் நுழைந்தார். மாதாஜி நீங்க மொபைல்ல இருந்து படிக்கிறோம், அதான் ஓடிடும். அது ஓடிதான், வேற ஒண்ணு இல்ல. கஷ்டமா இருக்குமே, ரொம்ப கஷ்டம். மெசேஜ் வேற வந்திருக்கு மாதாஜி, அதனால மேனேஜ் பண்ற, எப்படியோ மேனேஜ் பண்ற. நீங்க யூடியூப்ல வருதா மாதாஜி? இது வருமே மாதாஜி, இது லோட் பண்ணிடுவோம். யூடியூப்ல வந்ததுன்னா என்னோட இது இருக்கு, அதுல வேணா பாக்கலாம். யூடியூப்ல நெக்ஸ்ட் டைம் யூடியூப்ல பாக்கலாம். யூடியூப்ல வருது இல்ல மாதாஜி? வரும் வரும். நெக்ஸ்ட் இதுல இருந்து நான் டேப் இருக்கு, அதுல பாத்துக்கிறேன். ஓகே ஓகே. சோ அப்ப இது வந்து என்னன்னா இது அவர் வந்து இப்ப போர்னா என்னது, பன்றி வடிவத்துல இருக்கிறதுனால நுகர்ற சக்தி வந்து அவருக்கு நிறைய இருக்கும், அதான் போட்டிருக்குதுல. சோ அவர் தனிப்பட்ட முறையில் பரம பகவான் தான். அவர் வந்து ஆழ்நிலை இதுல இருக்கார். எனவே அவர் ஆழ்நிலைக்கு அப்பாற்பட்டவர். ஆனால் அவர் பன்றியின் ரூபத்துல இருக்கிறதுனால அப்ப அவருக்கு வந்து செக் இல்லாட்டா அவருக்கு எல்லாம் தெரியும், எது எங்க இருக்குன்னு எல்லாம் தெரியும். ஆனா பன்றி ரூபத்துல வந்ததுனால அவர் அந்த வாசனையால தேடி பாக்குறாரு, இது எங்க இருக்கு அப்படின்னு. அந்த தண்ணியில மூங்கி இருக்கு இல்லையா நம்ம அறுத்து, வந்து எங்க இருக்குன்னு சொல்லிட்டு தேடுறதுக்கு போறார். அவர் ஒரு பன்றியின் உடலை கொண்டிருந்ததால் அவர் பூமியை வாசனையால் தேடினார்.
அவரது தந்தங்கள் பயமாக இருந்தன, ரொம்ப கூர்மையா இப்படி ஒரு தந்தம், அதெல்லாம் பார்க்கறது பயமா இருந்தது. மேலும் அவர் பிரார்த்தனையில் ஈடுபட்டிருந்த பக்தர் தட் இஸ் பிராமணர்களை பார்த்தார். எல்லாரும் வந்து இவரை சுதிச்சுன்னு இருக்கா, எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கா இவரை. அப்படி இவ்வாறு அவர் எவாளெல்லாம் பார்த்துட்டு he went inside the water, அவர் தண்ணீருக்குள் நுழைந்தார். அதுக்கப்புறம் என்னது, the Lord killing இறைவன் இரண்யாட்சனை கொல்வதும் மற்றும் பூமியை காப்பாற்றுவதும். 29-33. ஐ திங்க் இதுக்கு முடிஞ்சுட்டு வேணா நிறுத்தலாமா பாக்குறேன். எஸ், நெக்ஸ்ட் ஜெயலட்சுமி மாதை படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வக்ர கூடாங்க நிபாதவேக விஷீன ருக்ஷி தனயன் உதன்வான் உத்ருஷ்ட நீர்கோர்மி புஜைர் இவார் தஷ் சுக்ரோஷ யக்ஞேஸ்வ பாகிமேதி. மாபெரும் மலை போல் நீரில் மூழ்கி பன்றி பெருங்கடலின் நடுப்பகுதியை பிரித்து 2 உயரமான அலைகள் பெருங்கடலின் கரங்களாக தோன்றின. அவை இறைவனிடம் பிரார்த்தனை செய்வது போல உரத்த குரலில் அழுதன. எல்லா தியாகங்களுக்கும் ஆண்டவரே தயவு செஞ்சு வேண்டாம், என்னை 2ஆக வெட்டு, தயவு செய்து எனக்கு பாதுகாப்பு கொடுங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 2ஆக வெட்ட வேண்டாம் தான் வரணும். ப்ளீஸ் டு நாட் கட் மீ இன்டு 2. அது வந்து 2ஆக வெட்டனே போனது. ஓகே, அதான் பாக்குறேன் என்ன வெட்டுன்னு போட்டிருக்கேன் அப்படின்னு. அப்ப என்னது, இப்போ கடல்ல அவர் நுழையும் போது எப்படி அவ்வளவு பெரிய உருவம் கடல்ல போச்சுன்னா, இப்ப நம்ம நார்மலி ஒரு இது பொருள் வந்து தண்ணியில போட்டா அது ஸ்பிளாஷா இருக்கு இல்லையா, அந்த இடத்துல எல்லாம் ஒரு இது ஸ்பேஸ் கிரியேட் ஆகி இந்த தண்ணி எல்லாம் வெளியில வந்து அது உள்ள போகும் அது போல. ஆனா இப்ப இவ்வளவு பெரிய ரூபத்துல அவர் வந்து இந்த தண்ணிக்குள்ள நுழையும் போது என்ன ஆயிடுறான், அந்த தண்ணி எல்லாம் அப்படி வெளியில செதறி போறதான், as if 2 பாகமா பிரியறா போல. தண்ணி வந்து 2 பாகமா பிரியறா போல ஆகும். அப்ப மாபெரும் மலை போல் நீரில் மூழ்கி அந்த பன்றி பெருங்கடலின் நடுப்பகுதியை பிரித்து 2 உயரமான அலைகள் அது உள்ள அவர் குதிக்கிறதும் அவர் உள்ள போறதும், அந்த 2 பக்கத்துல இருந்து அலைகள் பெருசா இது பண்ணி வெளியில வரதான் பெருங்கடலின் கரம். அது எப்படி இருந்தது கரம், அந்த பெருங்கடலோட 2 கரங்கள் மாதிரி, அப்படி 2 கைகள் மாதிரி அப்படி வந்து விட்டான் வெளியில. அவ இறைவனிடம் அந்த 2 கையாலையும் அவர் வந்து பிரார்த்தனை, இட் லுக்ஸ் ஆஸ் இஃப் 2 கரங்கள் அவரோட வெளியில வந்தா போல, இதோட இந்த சாகரத்தோடு பெருங்கடலோடு. அப்ப அந்த 2 கையால அவர் வந்து பகவான் முன்னாடி ப்ரே பண்ற, என்னது இந்த மாதிரி வந்து நீங்க தான் ரொம்ப நல்ல இதாச்சே, பகவான் தான் ரொம்ப கருணையுள்ள உள்ளம் படைத்தவராச்சே, நீங்க வந்து நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்ன வந்து இந்த மாதிரி 2 பாகமா பிரிச்சுடாதீங்க, டு நாட் கட் மீ, எனக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுங்க. அவர் நினைச்சா எல்லாம் உறிஞ்சுவே செஞ்சுடுவாரு, உண்டு இல்லைன்னு ஆக்கி விட்டுடுவார் இல்லையா, அதெல்லாம் பண்ணிடாதீங்க, எனக்கு வந்து நீங்க தான் ப்ரொடெக்ட் பண்ணான்னு சொல்லிட்டு இதுவும் கேட்டுக்கிறது. எது கடலும் வந்து கெஞ்சி கேட்டுக்கிறது. அவர் போன விஷயம் வேற, அந்த பூமி எடுக்கிறதுக்கு. ஆனா அந்த 2 அலைகளா பிரிஞ்சு அது 2 கை மாதிரி ஆகி அந்த 2 கைகளாலும் அந்த இது பெருங்கடல் வந்து பகவான்ட்டு பிரார்த்திக்கிறது. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது யாரு நெக்ஸ்ட், நாராயணசாமி பிரபுஜி படி. குறைகி படிக்கிற மாதாஜி. குரைகி சுரப்னைர் தரயம் ஷதாப புத்ரபாரபாரம் த்ரிபரு ரசாயாம் ததர்ஷ காம் தத்ர சுஷுப்ஷுர் அக்ரே யாம் ஜீவதானிம் ஸ்வயம் அப்யதத்தா. லார்ட் பன்றி கூறிய லார்டாவே வந்திருக்கு. பகவான் பன்றி கூறிய அம்புகள், லார்ட் பன்றி கூறிய அம்புகள் போன்ற தனது குழம்புகளால் தண்ணீரை ஊடுருவி எல்லையற்றதாக இருந்தாலும் கடலின் எல்லைகளை தாண்டி எல்லைகளை கண்டறிந்தார். எல்லா உயிர்களுக்கும் இளைப்பாறும் இடமான பூமி சிருஷ்டியின் தொடக்கத்தில் இருந்ததை போலவே கிடப்பதை கண்டார். அவர் தனிப்பட்ட முறையில் அதை உயர்த்தினார். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி குழம்புகள்னா நான் கேட்டிருக்கேன் அந்த வேர்டு. குழம்புகள்னா கொம்பு மாதாஜி. ஓகே ஓகே. குழம்புகள்லாம் ஆக்சுவலா கால்ல இருக்கிற அந்த கால்ல இருக்கிற போனி, ஓகே ஓகே, இந்த போனி போர்ஷன் மாதாஜி. ஓகே ஓகே ஓகே, கால்ல இருக்கு. அதான் குழம்பு கேட்டிருக்கேன். கரெக்ட், கால்ல அந்த இது இந்த ஹார்ஸ் ஷூ எல்லாம் போடுவாங்களே அதானே.
அதான் அதுலதான் கேட்டு. சோ கால நமக்கு நகை இருக்குல்ல மாதாஜி, அது மாதிரி இருக்குது, அது வந்து குழம்புன்னு சொல்லுவாங்க மாதாஜி. ஓகே ஓகே, அது ஷார்ப்பா இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ஹெல்ப் பண்ணுமே. ஆமா ஆமா மாதாஜி, ஷார்ப்பா இருக்கு. அப்ப வந்து சரி, அப்ப இவர் என்ன பண்றாரு, லார்ட் பன்றி டிரான்ஸ்லேஷன் அப்படி ஆயிடுச்சு. நான் இப்பதான் படிக்கிறேன், எனக்கு நேரமே இல்லை. ஓகே, பன்றி அவதாரம் எடுத்த பகவான் என்ன பண்ற, ஒரு சூரிய அம்புகள் போன்று தனது குழம்புகள் அந்த பேர், அந்த காலோட வந்து நகங்கள், நீங்க சொன்னாப்பல நகங்களோட கூர்மையா இருக்கிற நகம் குழம்புகளை வந்து அதையும் வச்சு ஊடுருவி தேடுற அந்த கீழே அவ்வளவு கீழே என்னது சாகரத்தோட உள்ள போய் அதோட அடித்தளம் வந்து தேடுற, அந்த காலால இப்படி தேடி பாக்குற எங்க இருக்குன்னு. இருந்தா எல்லையற்றதாக இருந்தாலும் தண்ணீர் பார்த்தா எப்படி இருக்கு, நம்ம ஓஷன் எல்லாம் பார்த்தா எப்படி இருக்கும், அவ்வளவு எல்லையே கிடையாது, அது மாதிரி தோணும். ஆனாலும் அவங்க உள்ள போய் தேடுற, கடலின் எல்லைகளை கண்டறிந்தார். எல்லா உயிர்களுக்கும் இளைப்பாறும் இடமாக இது அர்த்தம். ஏன் நம்ம பூமி தான் எல்லாம் மோஸ்ட்லி. வேற இதுல எல்லாம் போச்சுன்னா யூ கேனாட் ஃபைண்ட், இருக்குமா இருக்கும் சம் மைக்ரோப்ஸ், ரொம்ப சின்ன சின்ன ஏதாவது பிராணிகள் எல்லாம் இருக்குமா இருக்கும். ஆனா நம்ம எல்லா உயிர்களும் வாழறது நம்ம இதுதான், அர்த்தோட அட்மாஸ்பியர் தான் அந்த மாதிரி. அர்த்தோட இது என்னது நிலைமை அப்படி இருக்கு, நமக்கு எல்லாம் தண்ணியும் கிடைக்கும், காத்தும் வந்து சுவாசிக்கிற மாதிரி இருக்கும். அதனால அர்த்தத்துல வந்து இது எல்லா உயிர் வாழிகளும் இங்கதான் இருக்கு அப்படின்னு. அப்படி எல்லா உயிர்களுக்கும் இளைப்பாறும் இடமான பூமி சிருஷ்டியின் தொடக்கத்தில் எப்படி இருந்ததோ அதே போல உள்ள வந்து அப்படியே கடக்கும். அப்ப அதை வந்து தனிப்பட்ட முறையில அப்படி தன்னோட இதால கொம்பால் அந்த தந்தம் வச்சு அவர் வந்து உயர்த்துறார், அவர் வந்து காப்பாத்துறார் பூமிய. அப்புறம் எஸ், நெக்ஸ்ட் யாரு, நிவேதிதா மாதாஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. ஸ்வதம் ஸ்ரேயோத்ருத்யா மஹீம் நிமக்னாம் சௌத்திதஹ சம்ருசே சசாயாஹ தத்ராபி தைத்யம் கதயா பதந்தம் சுனாப சந்தீபித தீவ்ரமன்யுஹு. லார்ட் பன்றி மிக எளிதாக பூமியை தனது தந்தங்களில் எடுத்து நீரில் இருந்து வெளியே எடுத்தார். இதனால் அவர் மிகவும் பிரமாதமாக தோன்றினார். பிறகு சுதர்சன சக்கரம் போல் பிரகாசித்த அவர் உடனடியாக அரக்கனை இரண்யாக்ஷனை கொன்றார். இருப்பினும் அவர் இறைவனுடன் போரிட முயன்றார். பூமியை வந்து காப்பாத்திட்டார், தன்னோட தந்தங்கள்ல எடுத்து காப்பாத்திட்டார். அப்புறம் வெளியில இருந்தா இதனால் அவர் மிகவும் பிரமாதமாக தோன்றினார். என்ன பெரிய உருவம், பூமியை வந்து தன்னோட தந்தங்களாலேயே அப்படி தூக்கி எடுத்துட்டார். அவரோட சுதர்சன சக்கரம் மாத்திரம் ரொம்ப கோவத்துல இருந்தார் இல்லையா, அப்ப அந்த சுதர்சன சக்கரம் ரொம்ப ஆக்டிவா ஸ்டார்டட் ஒர்க்கிங். அப்ப அது வந்து அட்டாக் பண்ண போயிடுது யார, இரண்யாக்ஷன். ஏன்னா அவரால் தானே இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு. அவர் உடனடியாக அந்த என்ன சுதர்சன சக்கரம் அரக்கன் யாரு இரண்யாக்ஷனை கொன்றார். இருப்பினும் அப்போ என்னது, இவர் விடல, கொல்லறதுக்கு முன்னாடி சும்மா என்னது தோல்வியை அப்படியே அக்செப்ட் பண்ணல. இரண்யாக்ஷன் ட்ரைட் இஸ் பெஸ்ட், பகவான் தான் தெரியும் எல்லாம் கரெக்ட், இருந்தாலும் தோக்கத்துக்கு முன்னாடி தோக்க போறாலாம் தெரியும், இருந்தாலும் வந்து போராடி அவர் வந்து போரிட்டார். அவர் வந்து சும்மா அப்படி இருந்தார் வெட்டிட்டார் அந்த மாதிரி இல்லை, அவரும் வந்து பகவானை ஹர்ட் பண்றதுக்கு நிறைய அவர் வந்து போரிட்டார். அப்புறம் தான் அவர் வந்து சுதர்சன சக்கரத்தை வச்சு கொண்டார். எஸ், அடுத்தது யாரு மாதாஜி, somebody is left. ஸ்ரீகண்ண மாதாஜி படிச்சுட்டா இல்லையா, அப்படி யாரு இருக்கா, சுலோச்சனா மாதாஜி படிங்க. ஜகானருந்தான்மசஹ்ய விக்ரம் சலீலயேமம் மிருகராடிவாம்பசி தத்ரக்த பங்காங்கித கண்ட துண்டோ யதா கஜேந்திரோ ஜகதீம் விபெந்தன். சிங்கம் யானையை கொல்லுவதை போல இறைவன் பன்றி நீருக்குள் அரக்கனை கொன்றது. யானை ஊதா மண்ணை தோண்டி சிவப்பாக மாறுவது போல இறைவனின் கண்களிலும் கன்னங்களிலும் நாவிலும் அரக்கனின் ரத்தம் பூசப்பட்டது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்போ ஊதா கலர் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் தோண்டி அவர் வந்து இது நீருக்குள் தோண்டி என்ன பண்றது, சிங்கம் யானையை கொள்வது போல அவ்வளவு பெரிய இது உருவம் எடுத்திருக்காரு இல்லையா. இறைவன் என்ன பண்றார், இறைவன் பன்றி நீருக்குள் அரக்கனை கொன்றது. யானை ஊதா மண்ணை தோண்டி சிவப்பாக மாறுவது போல, இல்ல மண் அப்படி வாரி போட்டுக்கணும் இல்லையா, மண்ணை இது
என்ன சொல்ற ஆனை மண் குளிப்பாட்டி கொண்டு வந்தா கூட ஏன் அந்த தும்பிக்கையால திரும்பி மண்ணை வந்து தலையோட விட்டுக்குமா. அந்த மாதிரி அவர் வந்து சிவப்பா இருந்தாரா. ஏன் சிவப்பா மாறிட்டார்? ஏன்னா இவர் இரண்யாட்சனை கொண்டு அந்த ரத்தம் எல்லாம் இது பண்ணி ஸ்பிளாஷ் ஆகி அவரோட கன்னங்களிலும் நாவிலும் அரக்கனின் இரத்தம் பூசப்பட்டதுன்னா என்னது, ஜஸ்ட் ஸ்பிளாஷ்ட் ஆக்சுவலி ஸ்பிளாஷ் ஆகி அவர் வந்து அந்த மாதிரி ரெட் கலர்ல ஆயிட்டார். வேற யாரு இருக்கா மாதாஜி படிக்கிறதுக்கு? கபிதா மாதாஜி படிச்சுட்டாளா? இல்ல மாதாஜி படிக்க மாதாஜி. நீங்க தான் லெஃப்ட் அவுட் நினைக்கிறேன். அண்ட் முத்துசாமி பிரபுஜி இப்பதான் வந்து இங்க வந்திருக்கலாம். அண்ட் ஹரே கிருஷ்ணா முத்துசாமி பிரபுஜி, முருகன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் படிக்கட்டுங்களா? பபிதா மாதாஜி படிச்சோம், நீங்க படிங்க. படிங்க பபிதா மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. கமால நீலம் சிதா தந்த கோட்யா ஷமா உட்சிபந்தம் கஜலீலயாங்க பிரஜக்ஞாய பந்தாச்சலயோ அனுவாகை விரிஞ்சி முக்கியா உபதஸ்து ஈஷம். அப்போது இறைவன் யானையை போல் விளையாடி பூமியை தன் வளைத்த வெண்ணிற தந்தங்களில் ஓரத்தில் நிறுத்தினான். அவர் தாமால மரத்தை போன்ற ஒரு நீல நிறத்தை எடுத்து கொண்டார். இதனால் பிரம்மாவின் தலைமையிலான முனிவர்கள் அவரை பரம புருஷராக புரிந்து கொண்டு இறைவனுக்கு மரியாதையுடன் வணக்கம் செலுத்தினர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப என்ன பண்றார், ஒரு தண்ணில இருந்து வெளியில வந்துட்டார். எப்படி இப்போ இந்த இது பன்றி ரூபத்துல இருந்த பகவான் வந்து இந்த தந்தங்கள்ல வந்து இத நம்ம உலகத்தை தாங்கிட்டு வெளியில வந்துட்டார். யானையை போல் விளையாடி பூமியை தன் வளைந்த வெண்ணிற தந்தங்களில் ஓரத்தில் நிறுத்தினார். அவர் தமால மரத்தை போன்ற ஒரு நீல நிறத்தை எடுத்துக்கொண்டார். தமால மரம் இஸ் சப்போஸ் டு பி ப்ளூ கலர். அந்த மாதிரி ஒரு ப்ளூ கலர் அவரை பார்த்தா என்னது ப்ளூஷா அந்த மாதிரி மாறிட்டாராம். இதனால் பிரம்மாவின் தலைமையிலான முனிவர்கள் எல்லாம் பிரம்மாவுக்கு பிரம்மாவுக்கு கீழே இருக்கிறவா எல்லா முனிவர்கள்லாம் இருக்காங்களே எல்லாரும் பரமகிருஷ்ணனை எடுத்து புரிஞ்சுட்டு இன்னும் நிறைய மரியாதை செலுத்தி அவங்க இன்னும் அப்பதான் தான் ஜபிச்சுன்னு இருக்காளேவா. இதெல்லாம் ஸ்லோகம்லாம் சொல்லிட்டு இருக்கா. எல்லா வேதங்கள்லாம் சொல்லும் போது அவ இன்னமும் அதை வந்து இன்னமும் பகவானோட புகழ்ச்சியா அதெல்லாம் சொல்லி அவரை வந்து இது பண்ணிட்டு இருக்கா, ஸ்துதி பண்ணிட்டு இருக்கா. நான் வணக்கம் செலுத்தினான they are all doing இது obeisances. Yes, I think this we can take it நாளைக்கு. What do you say? நான் say just praising glory. இதெல்லாம் full glories தான். இது வந்து நம்ம இனாம் பண்ணி ஆயிடுச்சு. நாளைக்குல அடுத்த கிளாஸ் நம்ம எடுக்கலாம். ஓகே, இப்ப வந்து அந்த இது நம்ம இது போயிட்டு இருக்கேன் என்னது நமாமீஸ்வரம் அது படிக்கலாம். முத்துசுவாமி பிரபுஜி, முத்துசுவாமி முருகன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பேச மாட்டேங்கிறீங்களே, யார் அது தெரியலையே. ஹரே கிருஷ்ணா இருக்கா? ஓகே, அவர் பேசுறது இல்லை. சரி, நம்ம வந்து இது தாமோதராஷ்டம் எடுக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. இல்ல வேற ஏதாவது ஸ்லோகம் தாமோதராஷ்டம் படிச்சே ஆகணும். ஏன்னா இப்ப நம்ம வந்து இப்ப இது நடந்துட்டு இருக்கு. அண்ட் அடுத்த மண்டேக்கு என்ன சொன்ன நீங்க பரப்புரலா இல்லையா? ஒரு நிமிஷம், நான் அதை ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிடுறேன்.